இது ஃப்ரீசரு, கீழே ஃப்ரிட்ஜு. இந்த மாடலில் ரெண்டுமே ஆஃப் பண்ணி வைக்கலாம், ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணலாம். ஓகேவா? இங்கே வைக்கக்கூடிய திங்ஸ் மட்டும் இந்த ஹோல்ஸில் மட்டும் எதுவும் வைக்கிறது, இப்படி அடைச்சி மட்டும் எதுவும் வைக்க வேண்டாம். இவ்வளோ தூரம் கேப் விட்டு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணாலும் ஃப்ரீசராக கன்வெர்ட் பண்ணாலும் நல்லா கூலிங் வரும். ஓகேவா? இந்த ஹோல்ஸை மட்டும் எதுவும் அடைக்க வேண்டாம். இந்த பேட் எதுக்கோசரம்னா மந்த்லி ஒன்ஸு ஷடவுன் ஆகுதுல்ல, அந்த அப்போ பால் தயிர் இந்தமாரி கெட்டு போயிடும், புளிச்சு போயிடுங்கும் போது இந்த பேடு மேலே வச்சுட்டிங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு கூலிங் தாங்கும். கூலிங் பேடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரேக்கு உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாங்க போய் வெளியே கூட எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐஸ் கட்டி உள்ளுக்குள்ளே ஃபார்ம் ஆனதும் 1 நிமிஷம் கீழே விழுந்துடும், இந்த பப்பிள் வேணால் வெளியே எடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் மேக்ஸிமம் தள்ளிட்டிங்கன்னா இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த ஹோல்ஸில் விழுந்துச்சு அப்படிங்கும்போது இதோட தண்ணியெலாம் உள்ளுக்குள்ளே ஊற்றினா இங்கேலாம் ஐஸ் கட்டும், அந்தமாரி ப்ராப்ளம் வரும். இதை மட்டும் எடுத்து மட்டும் யூஸ் பண்ணணும். சரியா? அப்படியே வைக்கக்கூடாது. அடுத்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, மல்லி ஐட்டமு அந்த மாதிரிலாம் அதிகம் இங்கே வைக்கிறதுக்கு கீழே வைங்க. இது ஃபுல்லாக எதுவும் தூசி குப்பை அந்த மாதிரி பொருள் எதுவும் உள்ளே விழுவாமல் பார்த்துக்கணும். எதனாலன்னா பின்னாடி ட்ரைனேஜ் அடைச்சிக்கிச்சு அப்படிங்கும்போது கீழே ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றும், பின்னாடி வெளியே போகாது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். சரியா? இந்த ஹோல்ஸில் மட்டும் எதுவும் விழுவாமல் பார்த்துக்கணும். சரியா? 500 லிட்டருக்கு மேலே போனால் மட்டும்தான் வரும். இதில் ஃபிஷ்ஷு இல்லை கறி சமைச்சு வைக்கிறது, மல்லிப்பூவு அந்தமாரி மெடிக்கல் ஐட்டம்ஸ் ஏதோ ஒன்று இதில் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து இந்த ரேக்கு உங்களுக்கு எப்பயும் போல் ஏதாவது மாவு குண்டா அந்த மாதிரி ஏதாவது பெருசாக இருக்கணும், அந்த அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும்னா ரேக்கு கொஞ்சம் மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டோன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வாட்டர் பாட்டிலு அந்த மாதிரி வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருள் வைக்கிற மாரி இருந்தால் வெயிட்டாக இருக்க பொருள் இன்னாண்டையும், வெயிட் இல்லாத பொருள் இன்னாண்டையும் வச்சுக்கணும். நாளாக டென்ட் ஆகிறது, வளையிறது அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் வராது. வெயிட்டு வந்து அந்த முட்டை இருக்கிற இடத்துல வைக்கணும், அப்படி இல்லை, இந்த ஓரத்தில் வைக்கணும்னு சொல்கிறேன். சரி சரி. இங்கேன்னு இல்லை, இங்கே இந்த ஓரமாக. புரியுது. அடுத்து இதில் ஃப்ரூட் ஐட்டம்ஸு அந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கணும். இந்த மாதிரி கவரு மேக்ஸிமம் தவிர்த்துக்கணும். சரியா? இது தவிர்த்திங்கன்னா எதுனா ஆகும்னா நீர் கோக்குச்சா அந்த தண்ணி அது மேலேயே படும், அது மேலேயே பட்டுதான் அந்த பொருள் கெட்ட தான் செய்யும். மேக்ஸிமம் 4 days தான் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காமல் போயிட்டு இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக கால் போயிட்டு இருக்கு. என்ன மாதிரினா உங்களுக்கு இது இருக்குது இல்லை, அந்த நரம்பு பையினா அந்த சபரிமலைக்கு போயிட்டு வரவங்களாம் ஒரு பழம் வாங்கிட்டு வருவாங்க, அதுக்கு ஒரு நரம்பு பை மாதிரி கொடுப்பாங்க, அந்த மாதிரி பையை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்க. உள்ளுக்குள்ளார அதிகமாக சில்வர் ஐட்டம் யூஸ் பண்ணுறது, கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம் யூஸ் பண்ணணும். உள்ளுக்குள்ளார வெயிட்டு அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் மெதுவாகிடுங்க. குழம்பு ஐட்டம்லாம் சிந்திச்சு இது கிளாஸ் எடுத்து கழுவுறோன்னா ஒரு 10 நிமிஷம் வெளியே வச்சுட்டு கழுவுங்க. அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டிங்கன்னா உடஞ்சி போயிடும். ஃப்ரிட்ஜுக்கான டெமோவே இதுதான். ஓகேவா? இது வந்து ஃப்ரீசரு, இது வந்து ஃப்ரிட்ஜு. ரெண்டுக்கும் நார்மலான கூலிங்கு, மீடியமான கூலிங்குங்கிறது ஃப்ரீசருக்கு 19ங்கிறது மீடியம், ஃப்ரிட்ஜுக்கு 3ங்கிறது மீடியம். ஓகேவா? எனக்கு மேலே ஏதாவது திங்ஸ் நிறையா இருக்குது, எனக்கு கூலிங் பத்தில் நான் சேர்த்து வைக்கணும்னா 21, 23 ஏற்றினா கூலிங் அதிகம். எனக்கு இதோட இன்னும் கூலிங் அதிகம் வேணும்னா ஃப்ரீசரில் ஒரு 3 செகண்ட் ஹோல்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த லைட் எரியும். அப்படி இருந்துச்சுன்னா இன்னமும் பவர் கூலிங்னு சொல்லுவாங்க. கம்ப்ரஸர் பம்பிங் கொஞ்சம் வேகமாக இருக்கும், நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய பொருள் சீக்கிரமாக கூலிங் ஆகும். இது மேக்ஸிமம் 50 ஹவர் வரையும் ஒர்க் ஆகும். அதுக்கு மேலே அதுவாக டீஃப் ஆகி வெளியே வந்து 23 டிகிரியில் கூலிங் ஆகிட்டு இருக்கும். அது உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் திரும்பியும் ஆஃப் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஞாபகம் இல்லை அப்படின்னா அதுவே இந்த மாதிரி 50 மணி நேரத்துக்கு அப்புறம் இதுவே வெளியே வந்துடும். திரும்பி கம்மி பண்ணும்போது மட்டும் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ கம்மி பண்ணுறதுனா இது வந்து என்ன மாதிரி? 15ங்கிறது லோ கூலிங்கு, 17, 19ங்கிறது மீடியமான கூலிங்கு, அதேமாரி 2, 1ங்கிறது ஹையு. எனக்கு இதோட இன்னமும் பவர் கூலிங் வேணும்னா ஃப்ரிட்ஜில் கீழே அதேமாதிரி ஹோல்டு பண்ணி கொடுத்தா இந்த லைட் எரியும். அப்படி இருந்துச்சுன்னா இன்னமும் ஃப்ரிட்ஜு கொஞ்சம் கூலிங் அதிகமாகும். இப்போ இந்த 7ங்கிறது வந்து லோ கூலிங்கானா ஹை? லோ. ரெண்டுக்குமே மேலே ஹையு, கீழே லோ. சரி. 23, 1ங்கிறது ஹையு, 15, 7ங்கிறது லோ. அதேமாரி இது வந்து 1 டிகிரி வர வரைக்கும் கீழே ஃப்ரிட்ஜுக்கு 1 டிகிரி வர வரைக்கும் இந்த லைட் எரியும். அந்த 1 டிகிரி ரீச் ஆகிடுச்சுன்னா இதேமாரி அதுவும் ஆஃப் ஆகிக்கும். இந்தமாரி ஆஃப் ஆகிரும். 1 டிகிரி மட்டும் கூலிங் ரீச் ஆகிட்டே இருக்கும். திரும்பியும்
7ங்கிறது ரொம்ப லோ கூலிங்கு, ஓகே. மேலே ஏற்றாத கூலிங் அதிகமாக இது ஓகேவா என்னதுங்கண்ணா? சொல்கிறோம். சரி. இப்போ வந்து ஃப்ரீசரு, இது வந்து ஃப்ரிட்ஜு. ஓகேவா, இது ரெண்டுக்கும் மீடியமான கூலிங்கு 19.3. சரி. அடுத்து மேலேயும் ஃப்ரிட்ஜு கீழேயும் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணணும்னா சென்ட்ரு. அப்படி அழுத்துனீங்கன்னா 19ல் இருக்கிறது ஃப்ரிட்ஜுன்னு ஏறியும். இந்த லைட்டு ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜாக இருக்குது. சரி. ஓகேவா, அதே இங்கே ஃப்ரிட்ஜுன்னு எழுதி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதுவே இங்கே ஆஃப்னு வந்துச்சுன்னா மேலே ஆஃப், கீழே மட்டும் யூஸ் பண்ணலாம். ஓகே. ஆஃப் பண்ணிட்டோன்னா மேலே ஆஃப், கீழே மட்டும் யூஸ் பண்ணலாம். திருப்பி கொடை சிம்பிள் நீங்கள் கேட்டிங்களா, அது கொண்டு வந்தோன்னா ரெண்டுமே ஆஃப், மேலேயும் ஆஃபு கீழேயும் ஆஃபு. இது இந்த மோடு எதுக்கும் சொல்லணும்னா, நீங்கள் எங்கேயாவது ஒரு 10 days 15 days வெளியே போகிற மாதிரி இருக்குன்னா உள்ளுக்குள்ளார பொருள் இருக்கக்கூடாது. எம்டி ஃப்ரிட்ஜு இல்லைன்னா 1-2 பொருள் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப அதிக பொருள் வைக்காமல் இந்த மாதிரி மோடு போட்டு போனீங்கன்னா திரும்பியும் நீங்கள் வந்ததுக்கப்புறம் டோரை ஓப்பன் பண்ணாலும் ஸ்மெல்லு வராது. அந்த வினிகர் போட்டு துடைக்கணும், லெமன் போட்டு துடைக்கணும்லாம் தேவை கிடையாது. திரும்பியும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு ஃப்ரீசராக வேணும் அதேமாதிரி இதை அழுத்தி பிடிச்சின்னா ஃப்ரீசராக வந்துடும். 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் பொருள் வைக்கவே ஆரம்பிச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு 10 நாள் போகிற கம்மியாக பொருள் வைக்கணும்னா அது எந்த டெம்பரேச்சரில் வச்சு? கீழே லோ கூலிங் வச்சுக்கோங்க. லோ கூலிங்கு இல்லைன்னா 15-7 அந்த லோவில் வச்சு. இப்போ இதில் என்னென்ன இது வைக்கலாங்கன்னா இந்த இதில் ரெகுலராக என்னென்ன வைக்கலாம்? பால் அந்த மாதிரி பால் ஐட்டம்லாம் உங்களுக்கு ஐஸ் வைக்கக்கூடிய பொருளாக இருக்குது. ஐஸ் கட்டக்கூடிய பொருள் வேணும்னா பாலில் வைக்கக்கூடாது. ஃபிஷ் ஐட்டம்ஸு, ஐஸ்கிரீமு, வெண்ணெய் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது தவிர்த்து வேறு எதுவும் இதில் வைக்கக்கூடாது. ஃப்ரீசராக இருந்ததுன்னா வைக்கக்கூடாது. பருப்பு ஐட்டம்லாம் வைக்கலாம். சரி. இப்போ ஃப்ரிட்ஜு மாதிரி கன்வெர்ட் பண்ணால் நீங்கள் கீழே வைக்கக்கூடிய பொருளெல்லாம் வச்சுக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கன்வெர்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். கன்வெர்ட் பண்ணாமல் வச்சிங்கன்னா ஐஸ் கட்டிடும். சரி. லிக்விட் வைக்கக்கூடிய பொருள் எதுனாலும் மேலே ஐஸ் கட்டிடும். லிக்விட் இல்லாத ஐஸ் கட்டியாட்டம் இருக்கிறது பருப்பு ஐட்டமு, வெண்ணெய் ஐட்டமு, ஐஸ்கிரீமு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கறி அந்த மாரி எதுனாலும் மேலே வைக்கலாம் ஃப்ரீசரில். அடுத்து இந்த சைடு ரெண்டும் ஹீட்டாக இருக்கும். அது இப்போ வந்து உங்களுக்கு ஹீட்டு தெரியாது, புதுசு ஓடும்போது ஹீட் ஆகும். அதேமாரி கம்ப்ரஸர் பம்பிங்கு நல்லா வைப்ரேட் ஆகும்போது சைடு ஹீட் ஆகும். அது ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை, அது இதுதான் நார்மல் தான். ஓகேவா, பழைய மாடலில் இங்கே வலை மாதிரி வெளியே கொடுப்பாங்க கண்டென்சரை. அந்த கண்டென்சரை உள்ளே கொடுத்ததுனால சைடு ஹீட் ஆகுது. சரியா, அது ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, பயப்படணும்னு தேவை கிடையாது. சரியா, யாராவது உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது வேணுமா, தெரியுமா? டவுட் இருக்கா? இப்போ மேலே ஐஸ்கிரீம்லாம் வைக்கிறோன்னா இந்த டெம்பரேச்சரே போதும், அதிகமாக போதும். இது வந்து நீங்கள் உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா தான் டெம்பரேச்சரை அதிகம் பண்ணிக்கணும். ஓகேவா, டெம்பரேச்சரை அதிகம் பண்ணினா தான் கம்ப்ரஸர் பம்பிங் வேகமாக இருந்தால் உள்ளே இருக்கக்கூடிய பொருள் சீக்கிரமாக கூலிங் ஆகும். நீங்கள் இப்போ வச்சுட்டே ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த டெம்பரேச்சரே ஓகே தான். இல்லை நாளைக்கு தான் சாப்பிடுவேன். இந்த இது வந்து இதுலேயே ஓடிட்டு இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. இது மீடியம் தான். உங்களுக்கு வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கம்ப்ரஸர் பம்பிங் மட்டும் கொஞ்சம் மெதுவாக இருக்கும், அவ்வளோதான். இல்லை அடிக்கடி இந்த ஆப்ஷனை வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிட்டு தேவையில்லை. அது வந்து உங்களோட விருப்பம் தான். நம்ம உள்ளே எவ்வளோ திங்ஸ் வைக்கிறோமோ அந்த திங்ஸுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தான் தந்துருக்காங்க. ஓகே, வேறு சரி, ஏதாவது டவுட்டாக இருந்தாங்கன்னா கால் பண்ணுங்கள். ஓகே.